வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து MF241DI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் டிராக்டர்கள்லாம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 16 ரெஜிஸ்ட்ரேஷன். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1800 மணி நேரம் ஓடி இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க 40% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.